அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அறிவழகன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆர்சி பிளேன் ஒர்க் ஷாப் ஒன்று கண்டக்ட் பண்ணோம். அந்த ஒர்க் ஷாப் பற்றியான ஒரு வீடியோ தான் இதான். நம்ம நிறைய ஸ்கூல்ஸ்க்கு ரெகுலராக ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 57 ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. இந்த 57 ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் முதல்ல ஆடிட்டோரியம் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு முதல்ல தியரி எடுத்தோம். தியரியில் லிஃப்ட்னா என்ன, கிராவிட்டினா என்ன, பெர்னாலிஸ் பிரின்சிபல் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஏரோப்ளேன் எப்படிலாம் ஃப்ளை ஆகுது அதோட வீடியோஸ் நிறையா அவங்களுக்கு காமிச்சோம். ஸோ இதனால் அவங்களுக்கு பேசிக்காக ஒரு ஏரோப்ளேன் எப்படி பறக்குதுங்கிறது தியரட்டிக்கலாக ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃபில் அவங்களுக்கு புரிய வச்சுட்டு, செகண்ட் ஹாஃபில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணி அவங்களையே நம்ம ஏரோப்ளேன் ஒன்று செய்ய வைப்போம். டெம்ப்ளேட்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். மெட்டீரியல்ஸ் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சன்பேக் ஷீட்டு, க்ளூ, ஸ்கேல், பென்சில் எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் ஃபேக்கல்ட்டிஸ் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அவங்களுக்கு இண்டிவிஜுவலாகவே போய் ஒவ்வொரு டீமுக்கும் எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுப்போம். இதில் பார்த்திங்கன்னா 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஒரு 6th ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு இது ஈஸியாக புரிஞ்சிடும். அந்தளவுக்கு தான் நம்ம டீச் பண்ணுவோம். அவங்க முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களோட இண்டிவிஜுவலில் அவங்களுடைய ஏரோப்ளேன்ஸை இப்போ காமிச்சிட்ருக்குறாங்க. எல்லா பிளேனுமே பார்த்திங்கன்னா 3 சேனல் பிளேன். 3 சேனல்னால் உங்களுக்கு எய்லிரான் இருக்காது. இந்த மாடல் ஒரு பேசிக் ட்ரெய்னர் மாடல் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே இதை பண்ணிட முடியும். இந்த மாடல் ரொம்பவே லைட் வெயிட்டாகவும் இருக்கும், ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்ட்ரக்சர் இந்த மாடல். இந்த ஏரோப்ளேன்ஸ் அவங்க ஃபஸ்ட் ஹாஃபில் தியரட்டிக்கலாக படித்ததை அப்படியே நம்ம செகண்ட் ஹாஃபில் அவங்களுக்கு அதை நம்ம பண்ண வைக்கிறதுனால, அந்த அன்றைக்கே பண்ணுறதுனால அவங்களுக்கு இன்னுமே ரொம்ப ஈஸியாக இந்த ஏரோப்ளேன்னா என்ன அப்படிங்கிறத அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இந்த ப்ரோக்ராம் நிறைய இடத்துல நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் ஸ்கூலுக்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். கேபிஆர் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜிலேருந்து ஸ்கூல்ஸ்க்கு நம்ம இந்த மாதிரியான ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கான ஃபீஸ் டீட்டெயிலை நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா நாட் ஒன்லி ஏரோப்ளேன், ட்ரோன், அப்புறம் வேறு என்னென்னலாம் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் எப்படிலாம் ஒர்க் ஆகுது அப்படிங்கிற ஒரு பேசிக் ஐடியாவுமே நம்ம அவங்களுக்கு நம்ம சொல்லிவிடுவோம். இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இந்த பிளேனை பண்ணாங்க. 1.5 ஹவர்ஸில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 பிளேன் நம்ம பண்ணிட்டோம். இதுவே ஒரு பெரிய விஷயம் தான் நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக ஏரோப்ளேன்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்கள ஒரு 1.5 ஹவர்ஸில் ஒரு கம்ப்ளீட் ஏரோப்ளேனை நம்ம பண்ண வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்ம அதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக கிரவுண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த 10 பிளேனில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னாங்க. அதனால் அந்த 10 பிளேன்லேருந்து ஒரு 2 பிளேனை மட்டும் செலக்ட் பண்ணி அந்த 2 பிளேனை மட்டும் ஃப்ளை பண்ணி காமிச்சோம். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க பண்ண மாடல் ஏரோப்ளேன் பறக்குது அப்படிங்கிறது அவங்களால நம்பவே முடியல. அவங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். என்ன எலக்ட்ரானிக்ஸ் எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு. அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா இதை அப்படியே ஃபர்தராக அப்டேட் பண்ணணும், இல்லை இதில் நிறையா அவங்க லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க எலக்ட்ரானிக்ஸை வாங்கி ஃபிட் பண்ணி அவங்க லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒர்க் ஷாப்ஸ் வேணும்னாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரியான ஒர்க் ஷாப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கேபிஆர் இன்ஸ்டியூட்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி இனோவேஷன் ஆஃபீஸர் அறிவழகன் சொன்னிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒர்க் ஷாப்ஸ் டீட்டெயில்ஸ் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 60 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் நம்ம எஃபெக்டிவாக இந்த ஒர்க் ஷாப்பை கொண்டு போக முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரோன்ஸ் பற்றியான ஒர்க் ஷாப் வேணுனாலும், இல்லைனா எலக்ட்ரானிக்ஸ் பற்றியான ஒர்க் ஷாப் வேணும்னாலும் நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே அவங்களோட இண்டிவிஜுவல் பிளேனை அவங்கள்ட்ட கையில் கொடுத்துட்டோம். அவங்களும் எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் இதை அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அப்படின்ட்டு நிறைய ஃபீட்பேக்ஸ் வந்துச்சு. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் ஒரு 3:30க்கு இந்த ப்ரோக்ராமை நாங்கள் வைண்ட் அப் பண்ணிட்டோம். காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 10 o'clock ஸ்டார்ட் பண்ண இந்த ப்ரோக்ராம் 3:30க்குள்ளே முடிச்சிட்டோம். அதாவது 57 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தியரி சொல்லி கொடுத்துட்டு, அண்ட் தென் ப்ராக்டிக்கலாக அந்த ஏரோப்ளேனை பண்ண வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதை டெஸ்ட்டும் பண்ணிவிட்டு, டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அவங்கள அனுப்பிச்சுட்டோம். ஸோ 1 டேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக எல்லாமே உங்களால் கற்றுக்க முடியும். 1 டேலே மேக்ஸிமம் உங்களுக்கு என்னென்ன தெரியணுமோ எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
இந்த மாதிரியான ஒர்க் ஷாப்ஸ் வேணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அறிவழகன்.